நேற்றைய தினம் வடதமிழகம் முதல் தெற்காந்திரா வரை நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வட மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்து ஒரு 3 மணி நேரத்தில் தமிழகத்தின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரும் மணி நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், நள்ளிரவு நேரங்களில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, மதுரை மற்றும் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து ஒரு 3 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் தொடர்ந்து நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மேலும் காற்றின் திசைவேக மாறுபாடு மற்றும் வெப்பச்சலனத்தின் காரணமாகவும் அடுத்து ஒரு 3 மணி நேரத்தில் இடைவிடாது கனமழை கொட்டித்திருக்கும். பல்வேறு இடங்களில் சாலைகளில் நீர் தேங்கலாம். பல்வேறு இடங்களில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் வாகனங்கள் ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் அடுத்து வரும் 5 தினங்களுக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட வட மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழை வரையிலும் அடுத்த 5 தினங்களுக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையில் தொடர் கனமழை இருக்கக்கூடும் என்கின்ற காரணத்தினால் அங்கங்கே மழைநீர் தேங்குவதற்கான வாய்ப்புகளும், பெரும்பாலான இடங்களில் மழைநீர் தேங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இயல்பாக தொடங்க வேண்டிய தேதி 18 முதல் 29ஆம் தேதி அக்டோபர் மாதம். இந்த நிலையில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் அதிகாரப்பூர்வமாக 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தற்போதைய நிலவரப்படி ஒவ்வொரு அறிக்கையும் ஒவ்வொரு மாடல்களும் சுட்டிக்காட்டுவது அதிகமான மழைப்பொழிவுகள் தென் மாவட்டம், தென் உள் மாவட்ட பகுதிகள் மிக அதிகமான மழைப்பொழிவுகளை இந்த ஆண்டு பெறப்போகிறது. மிக அதிகமான மழைப்பொழிவை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் பெறப்போகிறது என்பது இந்த வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை என்னால் குறிப்பிடுகிறார்கள். அதே போலவே நம்மளுக்கு அரபிக்கடல் பகுதியில் வடகிழக்கு பருவமழையின் முதல் நிகழ்வாக எடுத்துக்கொள்ளலாம். வடகிழக்கு பருவமழை காற்றை தூக்கி விடுவதற்கும் இது ஒரு ஆயத்தமான ஒரு நிகழ்வு. இதன் அடிப்படையில் வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதி அரபிக்கடல் மற்றும் அதனை விட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக இருக்கிறது. இது மேலும் வலுப்பெற்ற நிலையில் சோமாலியாவை நோக்கி நகர இருக்கிறது. முதல் நிகழ்வே அரபிக்கடல். இதற்கான காரணம் பாசிட்டிவ் ஐஓடி ப்ளஸ் அந்த இருக்கக்கூடிய கடலோடைய அமைப்புகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சாதகமான கன்வெக்ஷன்ஸ் ஆக்டிவிட்டி அங்கே அருமையாக இருக்கிறது. இதன் காரணமாக அங்கே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதலில் 10 முதல் 15ஆம் தேதிக்குள் அந்த பகுதியில் ஒரு தாழ்வு பகுதி, 2வது தாழ்வு பகுதி குமரிக்கடல் பகுதி, அது வடகிழக்கு பருவமழை தொடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று இலங்கை அருகே அமைந்து இலங்கையை சுற்றி ஒரு சுற்றி இலங்கையை சுற்றி மேலே டெல்டா அருகே நிலை பெற்று டெல்டாவிலிருந்து வட மாவட்டங்களில் நிலை பெற்று ஒட்டுமொத்தமாக வருகின்ற 18ஆம் தேதியிலிருந்து பெரும்பாலான இடங்களில் கனமழை கொட்டித்திருக்கும். தென் மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளுக்கு தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல், தேனி மற்றும் சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து அடுத்து வரும் 5 தினங்களுக்கு மாலை, இரவு, மதியம் நேரங்களில் இடியுடன் கூடிய மழையும், பல்வேறு கடலோர பகுதிகளில் தூத்துக்குடி மாநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல மழையும் தமிழ்நாட்டில் கிடைக்கும் என எதிர்பார்க்கலாம். அதே நேரம் தேனி மற்றும் தென்காசி மற்றும் திண்டுக்கல், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் காற்று பகுதிகளிலும் தற்போது காற்று பகுதிகளில் மழை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பகுதிகள், அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடையநல்லூர் பகுதிகளெல்லாம் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை பொழிவை பெறும். அதன் குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் நடப்பாண்டில் இப்போதைய கணக்கீட்டின் அடிப்படையில் பகுதி அளவாக பின்வாங்கி கொண்டிருக்கிறது. பகுதி அளவு பரந்து விரிந்த அளவில் மாநில பட்டியலாக மாறக்கூடிய நாட்கள் வெகு விரைவில். அதன் அடிப்படையில் வருகின்ற 30ஆம் தேதி அந்தமான் மற்றும் அதனை விட்டிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுடைய ஆய்வறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு கணி சார்ந்த மாடல்கள், பல்வேறு அறிக்கைகள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதோடைய நகர்வுகள் மற்றும் அதோடைய தீவிரத்தன்மைகளை புயலாக மாறுமா அல்லது தொடர்ச்சியாக அதே இடத்தில் நிலவுமா என்பதை பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர் நேர அறிக்கையாகவும் காலை மற்றும் மாலை, இரவு நேர அறிக்கையாகவும் நமது முத்துச்செல்வம் மதர்மேன் மற்றும் அதர் யூடியூப் சேனல்ஸ்லையும் நம்ம அறிக்கை கொடுக்க போகிறோம். நம்மளுடைய முத்துசெல்வம் மதர்மேன் லைவுக்குன்னு ஒரு சேனல் வரப்போகிறது. முத்துசெல்வம் மதர்மேன் 2.0 என்கின்ற ஒரு அறிக்கையும் வரப்போகிறது. அதனால் நம்மளுடைய இமேஜஸ் வச்சு வரக்கூடிய சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் நம்ம சேனல்ஸ் அஃபிஷியலான சேனல்ஸாக நீங்கள் மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நடப்பாண்டில் மட்டும் அதிகமான மழைப்பொழிவு வட மாவட்டங்களில் பதிவாகிறது. இதே மழைப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை 21ஆம் தேதி, 22, 23 தேதிகளில் தொடங்குவதற்கான ஆயத்தமான நிலைகள் காணப்படும். அல்லது
முதல் சுற்று முதல் கட்டமாக நம்ம எதிர்பார்க்கப்படுவது, அதாவது இப்போ ப்ரொசீஜர் என்னென்னா, வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ இவங்க வந்து கரெக்டாக அந்த வடகிழக்கு பருவமழை என்றைக்கு அறிவிப்பாங்க, தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்கிறது அன்றைக்கி அறிவிப்பாங்க. தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சு அறிவிக்க மாட்டாங்க, டெல்டாவில் மழை பெஞ்சு அறிவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை சென்னை மற்றும் முக்கியமான மாவட்டங்களில் மழை தொடங்கிய பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று அறிவிப்பார்கள். அது அனைத்து மாவட்டங்கள் கிழக்கு திசை காற்று வந்தாலும் இப்போ மழை தொடங்கணும், அதுதான் அவர்களுடைய கணக்கீடு. அதன் அடிப்படையில் நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் முன்னாடியே தொடங்கிறோம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு வேணால் ஒரு 3 நாள் 4 நாட்கள் வித்தியாசப்படுமே தவிர்த்து, நான் சொல்வது அக்டோபர் 10 அதற்கான சாதகமான நிலை ஏற்படுகிறது. நீங்கள் அக்டோபர் 10 அதற்கான சாதகமான நிலை ஏற்படுகிறது. வரக்கூடிய அக்டோபர் 10 அப்படி இருக்குன்னா, அக்டோபர் 10லேருந்து 15 ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு அடுத்து ஒரு தாழ்வு பகுதி அப்படின்னு பார்த்தாலும், எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு இலங்கை தென் மாவட்டங்கள் அதிகமான மழைப்பொழிவும் நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரப்போகிறது. இந்த இடியுடன் கூடிய மழைப்பொழிவு வருகின்ற 30 வரையிலும் தமிழ்நாட்டில் தீவிரமாக காணப்படும். பிறகு ஒடிசா அருகே உருவாக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து இந்த மழை மேலும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 10 காலநிலை மாற்றம் ஏற்பட்டு தொடர்ச்சியாக அந்த காற்றின் திசை தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் விடைபெற்றுவிடும். 10 15 தென்மேற்கு பருவமழை இந்தியாவை விட்டே பின்வாங்கிவிடும். இந்த இந்தியாவை விட்டு பின்வாங்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அடுத்த 5 தினங்கள் மௌனமாக இருக்கும். மௌனமாக இருந்த பிறகு வடகிழக்கு பருவமழை வரும். அது வருவதற்கு 20 25 ஆகும். ஆக அதுக்குள்ளே நம்மளுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டிய மழை, இந்த தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி விட்டாலே இந்த காற்று பகுதிகளுக்கு மழை தொடங்கிடும். இந்த காற்று பகுதியில் தான் அடுத்து நம்பர் 1. இப்போ தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி விளாத்திக்குளத்தில் கனமழை பெய்து வீடுகளுக்குள்ளே தண்ணீர் போகிற அளவுக்கு மழை பெய்கிறது. கோவில்பட்டி பக்கத்தில் இருக்க கோவில்பட்டியில் சாரல் விழுகிறது. இதற்கான காரணம் என்னென்னா காற்று பகுதி. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் ஒரே ஒரு கவலைப்பட வேண்டாம். மிஞ்சி போனால் 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வாரம் இன்னைக்கிலேருந்து இந்த காற்று பகுதியாலும் கோவில்பட்டிக்கும் இன்னிலேருந்து மழை இருக்குது. எங்கே நான் மழை இல்லைன்னு சொல்கிறேன்னா, திசியான் விலை, ராதாபுரம், உடன்குடி இந்த மாதிரியான பகுதிகளுக்கு இன்னிலேருந்து ஒரு 10 நாள் 15 நாள் வெயிட் பண்ணுங்கள். தப்பு கிடையாது. அடுத்த 2 மாதத்திற்கு வெள்ளுன்னு வெளுக்க போகுது. இங்கே பாருங்கள், அக்டோபர் மாதம் 15 பிறகு இந்த திசியான் விலை ராதாபுரத்தில் மழை இல்லைன்னா ஏன்டா வந்து கேளுங்க. முத்துச்செல்வம் மதரமன் யூடியூப் சேனலில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். சார் ஏன் சார் 15 அக்டோபர் 15 பிறகு உறுதியான மழையில் மழை பெய்யும். திசியான் விலை, ராதாபுரம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்கடலோர பகுதியில் நல்ல மழைப்பொழிவு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். அதே நேரம் தூத்துக்குடியோட திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் மத்திய பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகி வந்தவுடன், இலங்கை அருகே அமைந்தவுடன் தென் மாவட்டங்களில் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மழை பெய்யும். ஏரிகள் நிரம்பலையா நிரம்பும். கம்மாய்களில் தண்ணீர் இல்லையா இந்த ஆண்டு முழுமையாக இருக்கும். நீர்நிலைகளில் தண்ணீர் இல்லையா இந்த ஆண்டு முழுமையாக இருக்கும். ஆறுகளில் தண்ணீர் இல்லையா, தாமிரபரணியெல்லாம் வறண்டு போய் கிடக்கிறது. தாமிரபரணி இந்த ஆண்டு வந்து பார்த்துங்க காவிரி ஆறுக்குனே ஓடும். காவிரி ஆறு 2 லட்சம் கனஅடி, அந்த அளவுக்கு கூட தண்ணீர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டை பொறுத்தவரையில் அரசுகள் தென் மாவட்டத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். கொலம்பியா வானிலை மையம் அவர்களுக்கு என்ன அக்கறை, கொலம்பியாவுக்கு என்ன அக்கறை? அமெரிக்காவுக்குள்ளே இருக்காங்க கொலம்பியா, அவங்க நாட்டுக்கு மட்டும் அறிக்கை கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அவங்க ஒட்டுமொத்தமாக உலக அளவில் அறிக்கை கொடுக்குறாங்க. அதை இந்த ஆண்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க தென் மாவட்டத்திற்கு. ஏன் கொலம்பியா பல்கலைக்கழகம் நம்மளோட வளர்ந்த நாடு, அவங்க முன்னெச்சரிக்கை கொடுக்குறாங்க, தகவல்கள் கொடுக்குறாங்க. ஆனால் ஐஎம்டி சார்பில் தென் மாவட்டத்திற்கான அப்டேட் எதுவும் கொடுக்கல. இன்னும் எல்லினோ ஐஓடி மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து அதிகாரப்பூர்வ அறிக்கை நீங்கள் இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் கீழ் தான் நாங்களும் செயல்படுறோம். ஆனால் இன்னும் கொடுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. அப்படி இருக்க சென்னை வானிலை மையமும் ஒரு குறுகிய கால அறிக்கையும் நீண்ட கால, அதாவது மீடியம் ரேஞ்ச் அறிக்கை மட்டும் கொடுக்காமல் லாங் ரேஞ்ச் அறிக்கையும் கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார். எக்ஸ்ட்ரீம் லெவலில் அறிக்கையும் கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். தகுந்த அரசாங்கங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பார்கள். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்குதுங்க. அடுத்த 5 தினங்கள் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெய்யும். காற்று பகுதியில் தவிர்த்து எந்தெந்த பகுதியில் மழை பெய்யாது தெரியுமா? அடுத்த 5 தினங்கள் தென்காசி மாவட்டம் தவிர்த்து, தூத்துக்குடியோட திசியான் விலை தவிர்த்து, பொள்ளாச்சியை தவிர்த்து, பொள்ளாச்சி பாலக்காடு அந்த சுற்றுவட்டார பகுதிகளை தவிர்த்து, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் வேதாரண்யத்தை கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேதாரண்யத்தை எடுத்துக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் அது ஒரு வாய்ப்பு, அதை கண்டிச்சு அழைப்போம். ஒரு 3 பகுதி கிட்டத்தட்ட நம்ம மைனஸ் பண்ணியிருக்கோம். எங்கன்னா கன்னியாகுமரியோட ஈஸ்ட் கடலோரம், ரொம்ப கிழக்கில் இருக்கக்கூடிய கடலோரம், அங்கே கூட மழை வந்துடுது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. திசியான் விலை தென்காசிக்கு மட்டும் மழை இருக்காதுங்க, பொள்ளாச்சிக்கு மழை இருக்காது. மற்றபடி அனைத்து
இந்த 3 பகுதிகளை தவிர்த்து விட்டோம்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த அளவில் 85% விழுக்காடு அளவிற்கு நல்ல மழை பொழிவு கிடைக்கும் அடுத்து வரும் 5 தினங்களுக்கு. இதுலேயும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த குறிப்பாக 3-4க்கு மேலே இன்னொரு சுற்று மழை இருக்கிறது. இந்த அக்டோபர் 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு மேலே அடுத்த ஒரு சுற்று மழை வருகிறது. அது இதை விட சிறப்பான முறையில் நல்ல மழை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். அந்த சுற்று மழையிலும் நம்ம நல்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரவு முழுவதும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை நீடிக்கும். தொடர் அதீத கனமழை மிக கனமழையாக பதிவாகும். அடுத்து வரும் 5 தினங்களுக்கு வட மாவட்ட பகுதிகளில் கனமழையும் மிக கனமழையும் தொடர்ச்சியாக நீடிக்கும். சில இடங்களில் தொடர்ச்சியாக மழை இருக்கின்ற காரணத்தினால பள்ளிகளுக்கு கூட விடுமுறை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அலுவலகங்களுக்கு செல்லும் போது குடைகள் மற்றும் ரெயின் கோட்ஸ் பயன்படுத்துங்க. தொடர்ச்சியாக